ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு நேஷா கேலரி. நம்ம சேனலில் ஒரே vlog வீடியோவாக போட்டுட்டு இருந்ததுனால இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் வீட்டில் சமைச்சதை இன்றைக்கி வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கோழி வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயார் பண்ணி எல்லாமே வச்சுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு வந்து வெங்காயம், மிளகு, பூண்டு, தேங்காய், சோம்பு, சீரகம் எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், எண்ணெய், கோழி கறி வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு அன்னாசி பூ எல்லாம் போட்டு நல்லா வந்து தாளிச்சுக்கலாம். நல்லா வாசனை வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் அது சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம வதக்கும் போதே உப்பு போட்டோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமே வந்து தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிடும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஃப்ரை பண்ணலாம். இந்த அன்னாசிப்பூ, பட்டை, கிராம்போட வாசனையே வந்து தாளிக்கும் போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து நல்ல கறி வந்து கம்போங் சிக்கன் சொல்லுவாங்க. இங்கே சிங்கப்பூரில் வந்து வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி சிக்கன் வாங்குங்க. நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நாட்டுக்கோழி மாதிரி அது நல்லாயிருக்கும். அந்த சிக்கன் வாங்கி நல்லா அலசி க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு 1/2 hour ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு நம்ம வந்து மல்லித்தூளும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கலந்த தூள் சேர்த்துருக்குறேன். கலந்த தூள்னால் அந்த மிளகாத்தூளும் மல்லித்தூளும் நம்ம அரைக்கும் போதே சேர்த்து அரைக்கிறது. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதுகள் சேர்த்துக்கலாம். அதில் வந்து மிளகு, பூண்டு, சீரகம், தேங்காய், கொஞ்சமாக பாதாம், முந்திரி இருந்துச்சுன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சேர்த்துட்டு நம்ம வந்து காரத்துக்கு வந்து ரொம்ப அதிகமாக காரம் இல்லை, அதனால் நம்ம கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அரைச்சி ஊற்றும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான சிக்கன் குழம்பு வந்து தயார். இதில் கொஞ்சம் தண்ணியை குறைச்சி ஊற்றிட்டோம்னா சிக்கன் கிரேவி, தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றினோம்னா சிக்கன் குழம்பு. ரொம்பவே சூப்பராக சுவையாக உடனடியாக செஞ்சு முடிச்சிட்டோம். 20 நிமிஷம் கூட ஆகலை. ரொம்பவே சூப்பரான சுவையான கோழி குழம்பு தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.